Hi friends, welcome to Muglur Stars. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஹொசூர்ல இருக்க கிரியாஸ் எலக்ட்ரானிக் அண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் ஷாப்புக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். நம்ம செஃப் மது வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் பர்ச்சேஸ் பண்ண போறோம். நம்ம இன்னைக்கு இந்த கடையில தான் இன்னைக்கு வாங்க போறோம். நம்ம கிரியாஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காந்தி ஸ்டாச்சுல இருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸ்ல தான் இருக்கு. அதாவது நம்ம தெரியாதவங்களுக்கு சொல்றேன், போஸ்ட் ஆபீஸ், சப் ரெஜிஸ்டர் ஆபீஸ் எல்லாம் இருக்கு. அந்த வழியில ஒரு 4-5 கடை தள்ளி தான் நம்ம கடை இருக்கு. நம்ம ஒசூரில் இருக்க கிரியாஸ் பார்த்திங்கன்னா 2 ஃப்ளோர், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் 2 ஃப்ளோர்லேயும் நம்ம எலக்ட்ரானிக் அண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம கிரியாஸில், ஒசூரில் இருக்க கிரியாஸில் என்னென்னலாம் இருக்குன்ட்டு நம்ம உள்ளே போய் இப்போ பார்க்கலாம். நம்ம போன உடனே ரைட் சைடில் பார்த்தோன்னா ஒரு வால் ஃபுல்லாமே டிவி ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா டாப் கம்பெனி மாடல்ஸ் வேரியஸ் இன்ச்சஸில் நமக்கு வேணுன்றதெல்லாம் நமக்கு இந்த கிரியாஸில் வந்து பார்த்தோன்னா நமக்கு அவைலபிளாக இருக்குது. எங்கள் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊஃபர்ஸ், ஸ்பீக்கர்ஸ், ஹோம் தியேட்டர்ஸ் இது எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ டிவி எல்லாம் என்னென்ன மாடலில் இருக்குது, எத்தனை இன்ச்சஸ் இருக்குன்ட்டு ஓவரால் ஒரு லுக்கு பார்த்துடலாம் வாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வேரியஸ் கலெக்ஷன்ஸ் ஆஃப் கேஸ் ஸ்டவ்ஸ், மிக்ஸி இதெல்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சிங்கிள் பர்னர், டபுள் பர்னர், ட்ரிபிள் பர்னர், 4 பர்னர்ஸ் நமக்கு என்ன மாடலில் வேணும்னாலும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதே போல் வேரியஸ் எலகண்ட்டான கலர்ஸில் ரொம்ப யூனிக்கான மிக்ஸியெல்லாம் நம்ம இந்த கடையில் நம்ம பார்க்கலாம். அதே போல் ஏகப்பட்ட கிரைண்டர் கலெக்ஷன்ஸும் இருக்குது இங்கே. கிரைண்டர்ஸ் கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம கிச்சனில் வச்சாலே ஒரு தனி லுக்கே வரும் நம்ம கிச்சனுக்கு. பாருங்கள், மிக்ஸியும் நல்ல நல்ல லுக்கான கலர்ஸில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ் நம்ம வீட்டில் வச்சோன்னா கண்டிப்பாக நம்ம கிச்சனுக்கு ஒரு தனி லுக்கே கிடைக்கும். அடுத்து ஏர் கூலர்ஸ் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், 2 டிஃப்ரெண்ட்டான ஸ்டிச்சிங் மிஷின் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மிஷின்ஸை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணால் நமக்கு ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும் வீட்டில். இந்த ஷாப்பில் எனக்கு பிடிச்ச பொருள்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க. இதில் தண்ணி வச்சு குடித்தா அவ்வளோ நல்லாயிருக்கும், ஏன்னா காப்பரில் செஞ்சுருக்காங்க. வெளியில் வந்து அவ்வளோ வேலைப்பாடோட ரொம்பவும் நல்லாயிருக்கு. ஒரு 5 லிட்டர்ஸ் கொள்ளளவு பிடிக்கும் இந்த இது. அடுத்து ஓவனில் கூட நிறைய கலெக்ஷன், நிறைய டாப் கம்பெனி மாடல்ஸ் எல்லாம் இந்த கிரியாஸில் அவைலபிளாக இருக்குது.
இப்போ நம்ம இந்த ஷாப்போட ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி இதெல்லாம் இருக்குது. இப்போது இவங்க தான் நமக்கு வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. இந்த ஃப்ளோரில் ஃபுல்லாக என்னென்ன இருக்குன்ட்டு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. இங்கே ஃப்ரிட்ஜில் சிங்கிள் டோர், டபுள் டோர், ட்ரிபிள் டோர், ஏன் 4 டோர் வச்ச ஃப்ரிட்ஜ் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. அதே போல் வாஷிங் மிஷினில் ஃப்ரண்ட் லோட், டாப் லோட் எல்லா டாப் கம்பெனி மாடல்ஸும் நமக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. நம்ம அந்த கார்னரில் பார்த்தோன்னா எல்லா டாப் கம்பெனி மாடல்ஸ் ஏசி எல்லாம் இந்த ஷாப்பில் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் என்ன மாதிரி மாடல் ஃப்ரிட்ஜ் எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பை சைடு உங்களுக்கு ஓகே. இது பார்த்தீங்கன்னா 700 லிட்டர்ஸ் வரையும் வரும் உங்களுக்கு. 700 லிட்டர்ஸ் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி. மோர் கெப்பாசிட்டி உங்களுக்கு. ஓகே. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ரீசர் வரும் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜ் வரும். ஓகே. இது ஃபுல்லாக ஃப்ரீசருங்களா? ஓகே ஓகே. இதோடைய ப்ரைஸ் என்ன வருங்கண்ணா? இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,09,90 வரும் உங்களுக்கு. ஓகே. அது வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்கு மேடம். ஓகே ஓகே. அது வந்து இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் ஆஃபரும் இருக்கு நம்மகிட்ட கிரியா சைடுல இருந்து. இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் ஆஃபர் இருக்குங்களா? சரிங்கண்ணா. இது என்ன மாடல்? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டம் ஃப்ரீசர் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. ஓகே. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் ஃப்ரீசர் கொடுத்துருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கீழே வந்து ஃப்ரீசர் இருக்குது உங்களுக்கு. இந்த ஃப்ரீசர் பாக்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, மல்டி பர்பஸ். பாருங்கள், இதோடைய எம்ஆர்பி இதில் தான் நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. இது ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணா. ஆனால் இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த கடையிலே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஃப்ரிட்ஜுன்னு நம்ம சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் டிஸ்பென்சர் மாடல் உங்களுக்கு. வாட்டர் டிஸ்பென்சர் மாடல் பாருங்கள். வாட்டர் டிஸ்பென்சரோட வந்துடும் உங்களுக்கு. ஓகே. அது இல்லாமல் உங்களுக்கு ஷோகேஸ் மாடல் உங்களுக்கு. ஓகே. ஷோகேஸ்னா இந்த டோரை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வியூ பண்ணி பார்த்துக்கலாம் உங்களுக்கு. இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த ஃபுல் டோரை ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கூலிங் வந்து டோட்டலாக அவுட் ஆகிடும் உங்களுக்கு. இந்த ஒரு டோர் மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கூலிங் வந்து நம்ம சேவ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. ஓகே ஓகே. சேவ் பண்ணி கொடுக்கும். ஓகே. பாருங்கள், ஒரு நல்ல ஆப்ஷன். இதில் வந்து நமக்கு வாட்டர் வேணும்னா நம்ம எங்கே ஸ்டோர் இது எங்கன்னா ஸ்டோர் பண்ணணும்? இதுக்கான வாட்டர் வந்து இந்த இடத்துல நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். ஓகே ஓகே. 5 லிட்டர்ஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம் வாட்டர். ஓகே. பாருங்கள், நம்ம இங்கே வந்து 5 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் நம்ம இங்கே ஸ்டோர் பண்ண நமக்கு தேவையானப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு வாட்டராகவும் எடுத்துக்கலாம், க்யூப்ஸாகவும் எடுத்துக்கலாம், ஐஸ் க்யூப்ஸு. ப்ளஸ் வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து க்ரஷ் பண்ணிடணும்னா க்ரஷ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே ஓகே ஓகே. நல்ல ஆப்ஷனாக இருக்குது. இதோடைய எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதோட நமக்கு இன்ஸ்டன்ட் கேஷ்பேக்கும் இருக்குது, இதோட டிஸ்கவுண்ட்டும் தராங்க. 11,500 வந்து இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். ஓகே ஓகே ஓகே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் டோர். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 டோர் பார்த்தீங்கன்னா இது வந்து 3 டோர் வரும். ஓகே ஓகே. பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஸ்டோர் பண்ணலாம். எங்களுக்கு ரொம்ப ஆப்ஷன்ஸ் எல்லாம் வேணாம், ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்பேஸ் வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த இடம் மட்டும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணுற மாதிரி வரும் உங்களுக்கு. ஓகே. இது ஃபுல்லாகவே ஃப்ரீசர் தான் உங்களுக்கு. ஓகே. இந்த ஃப்ரீசரில் நம்ம இது ஃப்ரிட்ஜாக மாற்றிக்கலாம், ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீசரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இப்போ வந்திருக்கிற மாடல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரீசர் கன்வெர்ட்டபிள் மாடல்ஸ், அதாவது ஃப்ரீசர் இன்ட்டு ஃப்ரிட்ஜ், இந்த மாதிரி நம்ம என்ன நமக்கு என்ன இதில் வேணுமோ அதை வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஓகே. பாருங்கள், இந்த ரோ ஃபுல்லாமே டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். இந்த ரோ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சிங்கிள் டோர் வேணும்.
ஸோ சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜை வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த ரோலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் அவைலபிளாக இருக்குங்க. அண்ணா இந்த ஃப்ரிட்ஜை எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், இந்த ஃப்ரிட்ஜை பற்றி. இது பார்த்தீங்கன்னா கம்பெனி பார்த்தீங்கன்னா வேர்ல்ஃபுல் கம்பெனி. ஓகே. இது லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 215 லிட்டர்ஸ் வரும் உங்களுக்கு. ஓகே. 215 லிட்டர்ஸில் 3 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த ஸ்டார் எதுக்காக கொடுத்துருக்காங்க? இது வந்து பவர் கன்சியூம் பண்ணுறது உங்களுக்கு. ஓகே. அதாவது பர் இயருக்கு பார்த்தீங்கன்னா 171 யூனிட்ஸ் எடுத்து உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு இன்வெர்டர் சீரிஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கம்ப்ரஸர் இன்வெர்டர் மோட்டார் உங்களுக்கு. இதனால என்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு பவர் கட் ஆஃப் ஆச்சுன்னா யூபிஎஸ்ல கூட நீங்கள் ஃப்ரிட்ஜை ரன் பண்ணிக்கலாம். ஓகே. ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா 215 லிட்டர் ஸ்டோரேஜ் உங்களுக்கு. ஓகே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதே மாதிரி கிளாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டஃப் அண்ட் கிளாஸ் உங்களுக்கு. ஓகே. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 150 kg வெயிட் வரையும் உங்களுக்கு அந்த கிளாஸ் வந்து வெயிட் அப்சர்வ் பண்ணும் உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 7 days வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸாக வச்சுக்கோங்க உங்களுக்கு. ஓகே. அது இல்லாமல் உங்களுக்கு ஆன்லைன் ட்ரேவோட கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. வாவ், பாருங்கள். இதில் வந்து நம்ம வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இந்த இடத்துல நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது 2-in-1 பர்பஸ். ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டாகவும் இருக்கும், கீழே வந்து நமக்கு ட்ரே, மல்டி பர்பஸ் ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணுங்களா? ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணுறது சேஃப்டி மேடம் உங்களுக்கு. 50% வரையும் கண்ட்ரோல் பண்ணிக்கும் உங்களுக்கு. ஓகே. போட்டிட்டிங்கன்னா சேஃபாக இருக்கும். லோ வோல்டேஜ், ஹை வோல்டேஜ் வந்து அந்த ஸ்டெபிளைசர் வந்து ஈக்குவல் பண்ணும். ஓகே. ஓகே. ஸோ இதுக்கு வந்து ஸ்டெபிளைசரும். ஸோ ஸ்டெபிளைசரும் இந்த ஷாப்பில் நாங்கள் கிடைக்கும். ஓகே. ஓகே. அதாவது ஒவ்வொரு ஃப்ரிட்ஜுக்கு ஒரு விதமான ஸ்டெபிளைசர் மாறுபடுமா, இல்லை எல்லாத்துக்கும்? 300 லிட்டர்ஸ் பிலோனா உங்களுக்கு ஒரு ஸ்டெபிளைசர் வரும். ஓகே. 300 அபோவ்னா ஒரு ஸ்டெபிளைசர் வரும். ஓகே. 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 சரி, இதுக்கு எம்ஆர்பி எவ்வளோ வரும்? இதுக்கான டிஸ்கவுண்ட் எவ்வளோ வரும்னா? இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 to 350 வரும் உங்களுக்கு எம்ஆர்பி. ஓகே. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. டிஸ்கவுண்ட் போக 1000 rupees பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் வவுச்சர் கொடுக்குறோம். ஓகே. அந்த வவுச்சருக்கு நாங்கள் என்ன பண்ணலாம்? அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் அப்ளைன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே. ஓகே. பை சான்ஸ் வந்து ஒரு மிக்ஸி பார்க்குறீங்க, ஒரு 2500ன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை ஃப்ளாட்டாக வந்து 1000 rupees லெஸ் பண்ணிக்கலாம், பேலன்ஸ் அமௌண்ட் கொடுத்து நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அந்த வவுச்சருக்கு வேலிடிட்டியும் கொடுத்துருக்காங்க. 3 monthsக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்கண்ணா. ஓகே. ஓகே. இதில் வாரண்டி பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருக்கு 10 years வாரண்டி இருக்குது. டோட்டல் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் வாரண்டி இருக்குது. ஓகே. லோக்கல்லே உங்களுக்கு சர்வீஸ் சென்டர் இருக்கும். பேன் இண்டியன் எங்கே போனாலுமே சர்வீஸ் சென்டர் கிடைக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் ஃப்ரிட்ஜோட வாரண்டி, கம்பெனி வாரண்டி இல்லாமல் நீங்கள் கிரியாஸ் சைட்லேருந்து வாரண்டியும் கொடுக்குறோம் உங்களுக்கு. ஓகே. ஓகே. இப்போ மற்ற கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் உங்கள் கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் சொல்கிறீங்க? கடையில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் கொடுக்க மாட்டாங்க. ஓகே. நீங்கள் கிரியாஸ் வந்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே. ப்ளஸ் வந்து ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கி இந்த ஃப்ரிட்ஜு நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த கிரியாஸில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட்டு, கஸ்டமர்கிட்ட ஹேண்டில் பண்ணுற விதம் எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த பக்கமும் ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ் நிறைய இருக்குது. அது ஒரு லுக் நம்ம பார்த்துடலாம். இது என்னங்கண்ணா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? மேடம் இது வந்து ஸ்மால் ஃப்ரிட்ஜ். ஓகே. யூஸ் பண்ணுறாங்கன்னா இது ரூம் ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஓகே. வீட்டில் ஒருத்தர் இருக்காங்க, யூசேஜ் கம்மியாக தான் இருக்குன்னா அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதெல்லாம் மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் லைனில் யூஸ் பண்ணுறாங்க நிறைய. ஓகே. இன்ஜெக்ஷன்ஸு ப்ளஸ் வந்து மெடிசன்ஸ் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஓகே. பாருங்கள், யாருன்னா சின்ன ஃப்ரிட்ஜ் வேணும், சிங்கிளாக இருக்காங்க, பேச்சுலர்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன கம்பெனினா? ஹையருங்களா? ஹையர் கம்பெனி. ஓகே. இதோடைய 7 லிட்டர்ஸ் வரும் உங்களுக்கு. ஓகே. இதோடைய எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 12.5. இதுக்கு ஆஃபர் இருக்குங்களாண்ணா? டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 வரும். 10,000. இதுலேயும் ஃப்ரீசரெல்லாம் இருக்குங்களா? ஃப்ரீசரும் இருக்குது, ஃப்ரிட்ஜும் இருக்குங்க. ஓகே. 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 ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்கள், இங்கே ஒரு சில வாஷிங் மிஷின் மாடல்ஸ்க்காக வச்சுருக்காங்க. ஐஎஃப்பி, பாஸ்ச், ஹையர். ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு பீஸ் வந்து டிஸ்பிளேக்காக வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி பீஸ்க்கும் கேஷ்பேக் ஆஃபரும்
டிஸ்கவுண்ட்டு எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எலக்ட்ரானிக் ஹோம் அப்ளையன்சஸ் இது எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தாராளமாக ஒசூரில் இருக்க கிரியாஸ்க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இங்கே வந்து டாப் லோட் வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் டிஸ்பிளேக்காக வச்சுருக்காங்க. நீங்கள் கேட்குற பீஸ் ஸ்டாக் இல்லைனா கூட நம்ம அவங்கக்கிட்ட கேட்டால் உடனே தருவிச்சு கூட தருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஐஸ்கிரீம் பார்லர்லலாம் அப்படி தானுங்கண்ணா, ஐஸ்கிரீம் பார்லரில் யூஸ் பண்ணுற ஃப்ரீசர்ஸ். ஸோ ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா ஹோம் அப்ளையன்சஸ் எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸ் எல்லாம் நம்ம வாங்கணுன்னா ஒரே கடைக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கடையில் வந்தால் எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இப்போது ரீசெண்ட்லி மேரிட் கப்புள்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்க தனியாக குடித்தனம் போகணும்னு நினைக்கிறவங்கலாம் இந்த கடைக்கு வந்தோன்னே நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம ஒரே ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஒரு சில ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசிக்கான கம்பார்ட்மெண்ட். பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருடைய ஓவர் லுக் நம்ம பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏசி, ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்ஸ், இங்கே டாப் லோட் வாஷிங் மிஷின்ஸ், இங்கே வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ், அதெல்லாம் ஃபுல்லாக டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ். இவ்வளோ தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு இருக்கிற ஹோம் அப்ளையன்சஸ். இப்போது ஃபைனலாக நாங்கள் வாங்க போகிற ஃப்ரிட்ஜ் இதுதான். அதுதான் நம்ம மேடம் கல்பனா வந்து எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. இப்போது வெஜிடபிள்ஸ்னால் நீங்கள் 1ல் வச்சுக்கோங்க. ஓகே. ப்ளஸ் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா 4ல் வச்சுக்கோங்க. ஓகே. இது வந்து மாய்ஸ்டர் கண்ட்ரோல். ஓகே ஓகே. நம்ம ஃப்ரூட்ஸ்க்கும் வெஜிடபிள்ஸ் தகுந்த மாதிரி நம்ம இந்த ஆப்ஷனை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ ஃபைனலாக இந்த ஃப்ரிட்ஜ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பில்லிங் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். நம்மளாம் என்ன நினச்சிருப்போம், ஆன்லைனில் பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறதை விட நமக்கு ஷாப்ஸில் வந்து விலை கூட இருக்கும் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் நாங்கள் கிரியாஸில் கொடுத்த ப்ரைஸ்க்கும் ஆன்லைனுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ நமக்கு கிரியாஸ்லேயே பெஸ்ட்டு ப்ரைஸாக இருந்துச்சு. இப்போது இதுக்கான ஸ்டெபிளைசர் வந்து பார்க்கலாம். ஸோ கிரியாஸ் அவங்க ஓன் கம்பெனி ஸ்டெபிளைசரை நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். ஃப்ரிட்ஜு கலருக்கு ஏற்ற மாதிரியே கிடச்சிது. ஸோ இப்போ நாங்கள் செலக்ட் பண்ண ஃப்ரிட்ஜு டெம்போக்கு ஏற்றுறதுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி எங்களுக்கு ஒரு நல்ல ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ். கிரியாஸில் இருக்க சேல்ஸ் பர்சன்ஸும் அதே போல் நம்ம கேட்குற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் பொறுமையாக ஆன்சர் பண்ணி நமக்கு இருக்க டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறாங்க. ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகலூர் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இனிமேல் நீங்கள் எந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் ஹோம் அப்ளையன்சஸ் வாங்கணுன்னா கிரியாஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க.